எல்லாருக்கும் வணக்கம். நீங்க பார்த்துட்டு குக்மேட் கமர்ஷியல் கிச்சன் எக்யூப்மெண்ட் மேனுஃபேக்சர்ஸ் யூடியூப் சேனல். நீங்க ஃபியூச்சர்ல ரெஸ்டாரண்ட் கிச்சன் செட்டப், கேண்டீன், கிளவுட் கிச்சன், ஃபுட் கோர்ட் ஆரம்பிக்கிற ஐடியா இருந்துச்சுன்னா இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய எக்யூப்மெண்ட் வீடியோ அப்டேட்ஸ் கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ இந்த ப்ராடக்ட் பேர் பார்த்தீங்கன்னா கேஸ் ஸ்டீம் பாய்லர் இல்லை ஸ்டீம் ஜென்ரேட்டர் சொல்லுவாங்க. இது இப்போ எங்கெல்லாம் யூஸ் ஆகும்? ரெஸ்டாரண்ட், கேண்டீன், கேட்டரிங்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எங்க பல்க் குக்கிங், இந்த கேஸ் பர்னர் அடுப்பு செப்பரேட்டா பர்னர் வச்சு நீங்க பல்க் குக்கிங் ரைஸ் சாம்பார் இதெல்லாம் பண்ணாம ஒரு பல்கா கேஸ் சேவ் பண்றதுக்கு ஒரே ஒரு ஸ்டீம் பாய்லர் வச்சு பல்கா வந்து ஸ்டீம் வந்து இன்ஜெக்ஷன் ஒரு தனியா வெசல், ஒரு 100 லிட்டர் அரிசி வெசல், அதுக்கப்புறம் 100 லிட்டர் வந்து சாம்பார் வெசல், 100 லிட்டர் மில்க் வெசல், இட்லி பாக்ஸ், அது மாதிரி பல்கா வந்து ஒரே ஸ்டீம் பாயில எல்லா எக்யூப்மெண்ட்ஸ்க்குள்ள ஸ்டீம் இன்ஜெக்ஷன் ஆயிட்டு குக் பண்றது பேர் தான் இது ஸ்டீம் ஜென்ரேட்டர் சொல்லுவாங்க. ஸோ நீங்க இந்த ஸ்டீம் ஜென்ரேட்டர் பார்த்து கெப்பாசிட்டி 50 லிட்டர், 80, 100, 120, 200, 300 வரைக்கும் நிறைய மாடல்ஸ் கெப்பாசிட்டி இருக்கு. ஸோ நீங்க என்ன மாதிரி கெப்பாசிட்டி ஆஃப் வெசல் யூஸ் பண்றீங்க, இட்லி பாக்ஸ் எவ்வளோ இட்லி பாக்ஸ், 300 இட்லி பாக்ஸ், 600 இட்லி பாக்ஸ், அதுக்கு ஏற்ற மாதிரி ஸ்டீம் ஜென்ரேட்டர் நம்ம பிளான் பண்ணுவோம். அதே மாதிரி வெசல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரைஸ், சாம்பார் தால் 100 லிட்டர், 200 லிட்டர், 300 லிட்டர், அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து ஸ்டீம் ஜென்ரேட்டர் பிளான் பண்ணிக்கணும். அதோட ஸ்டீம் இன்டேக் அண்ட் அவுட்புட் நம்ம பிளான் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி ஃபுல் பல்க் குக்கிங் டிசைன் பண்ணலாம். இப்போ என்ன பண்ணலாம், ஒரு சின்ன ஒரு டெமோ எவ்வளோ நேரத்தில் வந்து சூடு வருது, எவ்வளோ ஸ்டீம் ப்ரெஷர் வருது பார்த்துலாம். அதுக்கேற்ற மாதிரி அடுத்தது வந்து நான் ஸ்பெசிஃபிகேஷன் டீடைல்ஸ் தான் சொல்றேன். இப்போ ஓவரால் டைமென்ஷன்ஸ் பார்த்துடலாம். லென்த் பார்த்தீங்கன்னா 32 இன்ச்சஸ், விட்த் பார்த்தீங்கன்னா 24 இன்ச்சஸ், ஹைட் பார்த்தீங்கன்னா 52 இன்ச்சஸ். ஸோ இதை வால் வரைக்கும் வரும். இதான் ஓவரால் டைமென்ஷன்ஸ். இப்போ ஓவரால் ஸ்பெசிஃபிகேஷன் ஃபீச்சர்ஸ்லாம் பார்த்துடலாம். ஸோ இப்போ ஃபுல் பாடி பார்த்தீங்கன்னா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல், அவுட்டர் பாடி வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் பக்காவான ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் 1 mm திக்னஸ்ல பண்ணியிருக்கோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த லேயர் செகண்ட் லேயர் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இன்சுலேஷன் பண்ணியிருக்கோம். இந்த இன்சுலேஷன் இருக்கிறது என்ன ஆகும்னா, உள்ள இருக்கிற இன்னர் டேங்க் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 3 mm திக்னஸ் ஸ்டீல்ல போட்டிருக்கோம். அந்த 3 mm திக்னஸ் ஸ்டீல் என்ன ஆகும்னா, சூடு வந்து இந்த டேங்க்ல இருந்து வெளியே வராம இருக்கிறதுக்கு ஒரு சென்டர் லேயர்ல இன்சுலேஷன் போட்டு அவுட்டர் லேயர்ல பாத்தீங்கன்னா தின்னான ஷீட் போடுறதுனால இந்த சூடு வெளியே போகாது, ஹீட் லாஸும் நிறைய இருக்காது, சீக்கிரம் சூடாகி ஸ்டீம் கிரியேட் ஆயிட்டு உங்களுக்கு இன்ஜெக்ஷன் ஆகினே இருக்கும், உங்களுக்கு ஸ்டீம் இன்ஜெக்ஷன். அடுத்தது பார்த்தீங்கன்னா சைட்ல வந்து ஒரு ஈக்குவலைசர் கொடுத்துருக்கோம். இந்த ஈக்குவலைசர் என்னன்னா, இப்போ வந்து சில பாய்லர்ல ரவுண்ட் பாய்லர்ல பார்த்தீங்கன்னா தண்ணி ஊத்திட்டீங்கன்னா ஒரு நேரத்துல ஸ்டீம் போயிடுச்சுன்னா திருப்பியும் நீங்க அடுத்த பேட்ச் குக்கிங் பண்ணோம்னா திருப்பியும் தண்ணி செப்பரேட்டா பாய்லருக்குள்ள ஆட் பண்ணணும். இந்த ஈக்குவலைசர் உள்ள பாத்தீங்கன்னா ஒரு பால் வால் இருக்கும். இந்த பால் வால் என்ன பண்ணோம்னா, இங்க நான் ரிட்டர்ன் வால்வ் இருக்கும். தண்ணி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரெஷர் பம்ப் வழியே தண்ணி அமிச்சிங்கன்னா உங்களுக்கு தண்ணி ரிட்டர்ன் ஆகாது, ஸ்டீம் ரிட்டர்ன் வராது. தண்ணி உள்ள போயிடுச்சுன்னா இங்க இருந்து வந்து மெயின் டேங்க்குள்ள தண்ணி வந்து பாஸ் ஆகிட்டு இருக்கும். ஸோ இதனால என்ன ஆகும்னா, நீங்க அடிக்கடி தண்ணி ஊற்ற தேவையில்ல, ஆட்டோமேட்டிக்கா தண்ணியில் வந்து ரீஃபில் ஆகினே இருக்கும் ஈக்குவலைசர்ல இருந்து. அதுக்கு ஏற்ற மாதிரி சின்ன வந்து ஃப்ளோட் வால் கொடுத்துருக்கும். ஸோ அதாவது ஃப்ளோட் வால் தண்ணி கம்மியாக நான் ரிட்டர்ன் வால் வழியா உங்களுக்கு தண்ணி உள்ள வந்துனே இருக்கும். ஸோ இதனால ஈவனா ஸ்டீம் வந்து சர்க்குலேஷன் போயினே இருக்கும். உங்களுக்கு வந்து தண்ணி வந்து இல்லாம பர்னர் ஃபுல் டைம் ஆன் பண்ணி வச்சிட்டோமே, உள்ள டேங்க் ஓட்ட ஓடுமே, இந்த மாதிரி பிரச்சனை எதுவுமே வராது. அது பாட்டு அதோட ஆப்ரேஷன் பார்த்துட்டு இருக்கும். ஸோ இந்த ஃபீச்சர் பார்த்தீங்கன்னா இது வந்து ரிலீஃப் வால், ஸ்டீம் ரிலீஃப் வால் சொல்லுவாங்க. இது ஒரு 1 kg வெயிட். ஸோ இப்போ இது எது கொடுத்துருக்கோன்னா, இப்போ வந்து ஸ்டீம் வந்து நீங்க யூஸ் பண்ணல, வெசல் இட்லி பாக்ஸ் ஸ்டீம் யூஸ் பண்ணலன்னா உள்ள ஸ்டீம் ஸ்டோர் ஆகி டம்ப் ஆகி அப்படியே உப்பிடும், அந்த டென்ட் வந்து உப்புன மாதிரி ஆயிரும். அது ஆகாம இருக்கிறதுக்கு உங்களுக்கு ரிலீஃப் வால்வ் மாதிரி கொடுத்துருக்கோம். ஸோ ஸ்டீம் வந்து ரொம்ப சேர்ந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக ப்ரெஷர் குக் கான்செப்ட் தான். ஸோ அதுக்கேற்ற மாதிரி ஸ்டீம் வந்து வெளியே போயினே இருக்கும். ஸோ நீங்க இட்லி பாக்ஸ் யூஸ் பண்ணல, ரைஸ் வெசல் யூஸ் பண்ணனா கூட ஆட்டோமேட்டிக்கா ஸ்டீம் வெளியே போயினே இருந்திருக்கும். உள்ள எவ்வளவு தேவை அதுக்கேற்ற அந்த 1 bar ஸ்டீம் வந்து உள்ள தங்கினே இருக்கும். அடுத்தது பாத்தீங்கன்னா உங்களுக்கு இண்டிகேஷன், ஸ்டீம் ரொம்ப ஜாஸ்தியாச்சு இல்லை கம்மியா இருக்கா, அதுக்கேற்ற மாதிரி இண்டிகேட்டர் இங்க கொடுத்துருக்கோம், ப்ரெஷர் இண்டிகேட்டர் கொடுத்துருக்கோம். அடுத்தது வாட்டர் லெவல் இண்டிகேட்டருங்க. ஸோ தண்ணி எவ்வளோ ஃபில் பண்ணணும் இங்கே ஈஸியாக தெரியும், அது எவ்வளோ ஃபில் பண்ணுங்கிறது அதுக்கேற்ற மாதிரி பார்த்து நீங்கள் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஒன்ஸ் நீங்கள் முடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ட்ரெயின் பண்ணுறதுக்கு பால் வால் ஃபீச்சர் கொடுத்துருக்கோம், உள்ள தண்ணியை ஃபுல்லாக ட்ரெயின் பண்ணுறதுக்கு. இப்போ இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா குக்மேட் கம்பெனி கால் பண்ணுங்க, எங்க டீம் பெஸ்ட் ஃபேக்டரி பிரைஸ் சப்போர்ட் பண்ணுவாங்க. அதே மாதிரி உங்க எக்ஸிஸ்டிங் கிச்சன் நிறைய பர்னர் வச்சு தனித்தனியா பண்ணிருக்கீங்க, நிறைய கேஸ் வேஸ்டேஜ் ஆகுதுன்னா இந்த மாதிரி பாய்லர் சிஸ்டம் ஸ்டீம் ஜென்ரேஷன் பண்ணி தனித்தனி விசல்குள்ள ஸ்டீம் இன்ஜெக்ஷன் பண்ணி இட்லி பாக்ஸ் ஸ்டீம் ஒரேடியா பண்ணணும்னா உங்களுக்கு ஆசை இருந்துச்சுன்னா குக்மேட் கம்பெனி டீம் கால் பண்ணுங்க, எங்க ஃப்ரீ கன்சல்டேஷன் சர்வீஸ் ப்ரொவைட் பண்ணுவாங்க. அதே மாதிரி உங்க கிச்சனுக்கு வந்து நாங்க 70 to 80% கேஸ் சேவிங் பண்றதுக்கு கரெக்டான சொல்யூஷன் ரெடி பண்ணி கொடுப்போம். இந்த ஸ்டீம் ஜென்ரேட்டர் வாங்கினீங்கன்னா அதுக்கேற்ற காஸ்ட் கட்டிங், காஸ்ட் சேவிங் கண்டிப்பா ஆகும். அதே மாதிரி உங்க பழைய கிச்சன் ரெனோவேட் பண்ற ஐடியா இருந்துச்சுன்னா, இல்ல புது கிச்சன் ஆரம்பிக்கிற ஐடியா இருந்துச்சுன்னா குக்மேட் கம்பெனி கால் பண்ணீங்கன்னா ஃப்ரீ கன்சல்டேஷன் சர்வீஸ் கொடுப்பாங்க. தேங்க்யூ.